Hi friends, welcome to KAVITHA'S KITCHEN. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறோம். இந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு மசாலா பவுடர்லாம் அரைச்சுக்கலாம். நான் இன்னைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன் மெஷர்மென்ட் பண்ணி. அதுக்கு அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கலாம். பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் फ्रेंड्स. ஒரு சின்னதா இருக்கனால ஒரு 6 சைஸ் அளவுக்கு எடுத்துர்க்கேன். உங்ககிட்ட பெருசா இருந்துச்சுனா நீங்க வந்து ஒரு 1.5 ல இருந்து 2 எடுத்துக்கோங்க. அதுக்கு அப்புறமா ஒரு 12 முந்திரி பருப்பு எடுத்துர்க்கேன். 6 ஏலக்காய் எடுத்துர்க்கேன். ஒரு 2 இந்த சைஸ் அளவுக்கு நான் வந்து அன்னாசி பூ எடுத்துர்க்கேன். ஒரு 12 கிராம்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஜாதிக்காய் சேர்த்துக்கலாம். கல்பாசி ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கு அப்புறமா ஜாவித்ரி இந்த அளவுக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜார்ல ஒரு பவுடர் அரைச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. பவுடர் அரைச்சு நம்ம எடுத்துக்கலாம். फ्रेंड्स நம்ம பிரியாணிக்கு வந்து ஒரு மசால் பவுடர் அரைச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சு எடுத்துக்கணும். அதுக்கு அப்புறமா அதே மிக்ஸி ஜார்ல சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு கை ஃபுல்லா நான் எடுத்துர்க்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்ல அப்படி நீங்க நினைச்சீங்கனா பெரிய வெங்காயம் கூட பெரிய சைஸ்னா 3 எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ்னா 4 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்க பிரியாணி செய்யும்போது ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கு அப்புறமா காரத்துக்கு நான் வந்து 6 மிளகாய் பச்சை மிளகாய் எடுத்துர்க்கேன். இந்த அளவுக்கு மட்டும் நம்ம இஞ்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அப்புறமா ஒரு கை அளவுக்கு ஒரு 10 15 அளவு போல நம்ம வந்து வெள்ளை பூண்டு எடுத்துக்கணும். இப்போ இதுலயே நம்ம என்ன செய்யணும்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை எடுத்துக்கணும். அதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா இலை. இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்ல நம்ம அரைக்கணும். அரைக்கும்போது நீங்க வந்து ரொம்ப நைஸாலாம் அரைச்சிட வேணாம். கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சாலே போதும். ஏன்னா நம்ம வந்து பிரியாணில நம்ம நல்லா வதக்க தானே போறோம். சோ வந்து ரொம்ப ஃபைனா அரைக்கணும் இல்ல. ஓரளவுக்கு 1 2 நீங்க கொரகொரப்பா அரைச்சிட்டா போதும். இப்போ இதே நம்ம அரைச்சிட்டு வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். फ्रेंड्स இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சு விட ஆரம்பிச்சிரலாம். அடுப்புல வந்து ஒரு குக்கர் வெச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு செய்ய போற சிக்கன் பிரியாணி குக்கர்ல தான் செய்ய போறோம். இப்போ இதல நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நான் 2 கரண்டி இந்த அளவுக்கு இந்த கரண்டில 2 கரண்டி நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்துர்க்கேன். இதே கரண்டில ஒரு கரண்டி 1 ல இருந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நமக்கு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வதக்க ஆரம்பிச்சிரலாம். फ्रेंड्स நமக்கு ஆயிலும் நெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருந்தோம் பாருங்க. இஞ்சி, வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் அந்த பேஸ்ட் இதுக்குள்ள சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த மசாலாவுடைய ரா ஸ்மெல் போற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த மசாலா எல்லாம் ரா ஸ்மெல் போயிட்டு நல்லா வதங்கிருச்சு. நான் இன்னைக்கு 2 தக்காளி பழம் தான் எடுத்துர்க்கேன். அதிகம் எடுத்துக்கல. 2 தக்காளி பழத்தையும் இதல சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அதுக்காக நம்ம இதல உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நமக்கு வதங்கிருச்சு. அதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ட்ரை பவுடர் மசால் பவுடர் அரைச்சோம் பாருங்க. அதை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இந்த மசால் பவுடர் வந்து நீங்க அரைச்சு கூட நீங்க வெச்சுக்கலாம் இன்ஸ்டன்ட்டா. அப்பப்ப நம்ம வந்து பிரியாணி செய்யறப்ப செஞ்சுக்கலாம். நான்வெஜ் பிரியாணி மட்டும் இல்ல, நம்ம வந்து வெஜிடபிள் பிரியாணி, காளான் பிரியாணிக்கு கூட நீங்க இது செஞ்சுக்கலாம். நல்லா இருக்கும். அதுக்கு அப்புறமா இதிலே நம்ம மற்ற மசால் பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியா நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சிக்கன் பிரியாணி செய்றோம்ங்கிறதுனால கொஞ்சம் மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மறுபடியும் வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்துர்க்கேன் फ्रेंड्स. இன்னைக்கு நம்ம செய்ய போற பிரியாணியோட மெஷர்மென்ட் வந்து 3/4 கிலோ அளவுக்கு தான் நான் வந்து செய்ய போறோம். சோ வந்து 3/4 கிலோக்கு வந்து நான் 3/4 கிலோ தான் சிக்கன் எடுத்துர்க்கேன். நல்ல பெரிய பீஸா நீங்க போட்டுக்கோங்க. பிரியாணிக்குலாம் எப்பொழுதுமே மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணினா பீஸ் வந்து நம்ம பெருசா போட்டுக்கணும். அப்பதான் நமக்கு வந்து பிரியாணில வந்து நல்லா இருக்கும். இப்போ இந்த சிக்கனை நம்ம இதல சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். சிக்கனை வந்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதல சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாமே நல்லா நமக்கு மசாலா பொடியோட வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிட்டோம். இதுலேயே நம்ம 1 கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மறுபடியும் நம்ம ஒரு கிண்டி கொடுத்துக்கலாம். சிக்கன்லாம் நமக்கு இதிலே நல்லா வதங்கிடும், நல்லா சூப்பராக குக் ஆகிடும். இப்போ இதில் நம்ம ஒரு 1/2 லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சீரக சம்பா பிரியாணி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். சீரக சம்பா வந்து 4 கிளாஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேன். இந்த கிளாஸில் தான் நம்ம வந்து சீரக சம்பா அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம். இந்த ரைஸில் இந்த டம்ளரில் வந்து 4 கிளாஸ் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு தண்ணியை நல்லா கம்ப்ளீட்டாக வடித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி அளந்து ஊற்றிடலாம். 1 கிளாஸ்க்கு வந்து 1.5 கிளாஸ் தான் நம்ம தண்ணி எடுக்கணும் சீரக சம்பாக்கு. ஸோ வந்து 4 கிளாஸ்க்கு நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி வந்து நான் அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மசாலாலாம் நம்ம அரைச்சோம் பாருங்கள், அந்த ஜாரில் அந்த தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஸோ வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து 6 கிளாஸ் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதில் நம்ம ஊற்றிடலாம் 6 கிளாஸ் தண்ணி. இந்த மசாலா அரைச்ச அந்த ஜார் வந்து தண்ணி அலசி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பிரியாணியில் வந்து லாஸ்ட்டாக நம்ம தண்ணி அளக்கும் போது அதையும் சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிக்கணும். நமக்கு வந்து உப்பு பத்தாது, ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். நான் மறுபடிக்கும் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ரைஸை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு 1 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 1 விசில் போதும். 1 விசில் வேக வச்சுட்டு நம்ம ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கரில் 1 விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடி எடுத்து பார்த்துட்டேன். கம்ப்ளீட்டாக ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை அடியிலேருந்து கிண்டி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக குலையாமல் அடி பிடிக்காமல் நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு பிரியாணி வந்திருக்கு. நல்லா கரண்டியை வந்து ரொம்பவும் போட்டு நீங்கள் கிண்டிடாதீங்க. அடியிலேருந்து நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். சிக்கன்லாம் அப்படியே நமக்கு சூப்பராக நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம வதங்கும் போதே நமக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதை நம்ம நல்லா அடியிலேருந்து கிண்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பிரியாணியோட நான் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறமா லெக் பீஸ் வச்சுருக்கேன், தயிர் ஆனியன் ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு லன்ச் இன்றைக்கி. நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கவிதாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.